ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியாக செய்யக்கூடிய சாம்பார் சாதம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு 1 டம்ளர் அரிசி, 1/4 டம்ளர் அளவுக்கு பருப்பு, இது ரெண்டையுமே நல்லா கழுவிட்டு ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா நனைய வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் மஞ்சள் தூள், பெருங்காயம் இது ரெண்டையும் சேர்த்துட்டு 4 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இதை ஒரு 5 விசில் வச்சு எடுக்கணுங்க. சாதம் இந்த மாதிரி நல்லா குலைவாக வெந்திருக்கணும். நல்லா இதை சாதத்தை மசித்து கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு இதில் சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பெல்லாரி வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 4 பச்சை மிளகா, தக்காளி, காய்கறி இருந்தால் நீங்கள் காய்கறி சேர்த்துக்கோங்க. நான் ஊர்லேருந்து வந்தனால என்கிட்ட காய்கறி இல்லை, நான் இதை மட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி கரைசல் சேர்த்துட்டு இதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக டேஸ்ட்டுக்காக 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அப்புறம் இன்ஸ்டண்ட்டாக உள்ள சாம்பார் பொடி இருக்குது இல்லையா, அந்த மாதிரி சாம்பார் பொடி, இது எல்லாத்தையும் அது 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டு இதை ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இப்போது இது நல்லா வெங்காயம் எல்லாமே காய்கறி போட்டிங்கன்னா எல்லாமே நல்லா வெந்து இந்த மாதிரி சேர்ந்த மாதிரி இருக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது இதுக்கு தாளிப்புக்கு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, அதுக்கப்புறம் கடுகு, காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நான் 4 பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து தாளித்து இதை சாதத்தோடு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதை ஃபுல் சிம்மில் அடுப்பில் ஒரு 5 நிமிஷம் வைக்கலாம். வச்சு நல்லா கலந்து விட்டுருங்க. இது நம்ம கலக்கும் போது கட்டியாக இருந்தோன்னா சாப்பிடும் போது கேக் மாதிரி இருக்குங்க. அதனால் அந்த மாதிரி இருந்தோன்னா கொஞ்சமாக வெதுவெதுப்பான தண்ணியை சேர்த்து கொஞ்சம் தளர்த்தியாக இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போது அடுப்பை அணைச்சிட்டு இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லா நெய் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். பாய்.